ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டிராக்டர்காரன் சேனல் உங்களை வரவேற்கிறோம். 2021-2022க்கான டிராக்டர் அலாட்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அலாட்மெண்ட்டை கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ அலாட் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரியலூர் மாவட்டம் 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரிக்கு ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 4 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒன்றும், எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி டிராக்டருக்கு எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. கடலூரில் 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 2, ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரி ஃபார்மர்ஸ்க்கு மேலில் 24ம் ஃபீமேலில் 3 அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு 2, ஃபீமேலுக்கு 1 அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 4 டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்தில் 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரி மேலுக்கு ஒரு டிராக்டர், ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 5270 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், ஃபீமேல் டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இந்த வருஷம் டிராக்டர் அலாட்மெண்ட் பண்ணலை. கரூர் மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவ் 8220 ஹெச்பி டிராக்டரை ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவ் 8220 ஹெச்பி டிராக்டரில் எஸ்சி கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 5270 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரி மேலுக்கு ஒரு டிராக்டரும், எஸ்சி கேட்டகரி மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. மதுரை மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், 4 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 3 டிராக்டரும், ஃபீமேலுக்கு 2 டிராக்டரும், எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் 4 வீல் டிரைவ் 8220 ஹெச்பி டிராக்டரில் எஸ்சி கேட்டகரிக்கு ஃபீமேல் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவில் 2240 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும் அலாட் பண்ணியிருக்காங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் 4 வீல் டிரைவ் 8020 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு ஃபீமேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவில் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டரும், ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. சேலம் மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவில் 8020 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டரும், ஃபீமேலில் ஒரு டிராக்டரும் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 5270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் ஒரு 2 டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒன்று, ஃபீமேலுக்கு ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 4270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் 2 வீல் டிரைவ் 4270 ஹெச்பி டிராக்டரில் எஸ்சி கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 2 வீல் டிரைவ் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 2240 ஹெச்பியில் எஸ்சி கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 5270 ஹெச்பியில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 4, ஃபீமேலுக்கு 2 அலாட் பண்ணியிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்துக்கு இந்த வருஷம் டிராக்டர் அலாட்மெண்ட் பண்ணல. தேனி மாவட்டத்துக்கு 8020 ஹெச்பி டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 20 to 40 HP டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தில் 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், எஸ்சி கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. திருச்சி மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவ் 8 to 20 HP டிராக்டர் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPக்கு ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒன்றும் ஃபீமேலுக்கு ஒன்றும் அலாட் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவில் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் ஃபீமேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 20 to 40 HP ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒன்று ஃபீமேலுக்கு ஒன்று அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HP ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் எஸ்சி கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. வேலூர் டிஸ்ட்ரிக்டில் 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர். 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர், எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவ் 8 to 20 HP டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர், 2 வீல் டிரைவ் 20 to 40 HP டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலுக்கு 2 ஃபீமேலுக்கு 1 அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு மேலில் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்துக்கு 4 வீல் டிரைவ் 8 to 20 HP டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு ஒரு டிராக்டர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மொத்தமாக பார்த்தோன்னா 4 வீல் டிரைவ் 80 to 20 HP டிராக்டரில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் மொத்தம் 6, ஃபீமேலில் மொத்தம் 2 டிராக்டர் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரிக்கு 4 வீல் டிரைவ் 80 to 20 HP டிராக்டரில் மேலில் ஒரு டிராக்டரும் ஃபீமேல் ஒரு டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 23, ஃபீமேலுக்கு 6 அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு 5, ஃபீமேலுக்கு 2 அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவ் 20 to 40 HPயில் ஜெனரல் கேட்டகரிக்கு மேலில் 5, ஃபீமேல் 2 அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலில் 1, ஃபீமேல் 1 அலாட் பண்ணியிருக்காங்க. 2 வீல் டிரைவ் 40 to 70 HPயில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 41, ஃபீமேலுக்கு 9 டிராக்டர் அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு 14, ஃபீமேலுக்கு 4 அலாட் பண்ணியிருக்காங்க. 4 வீல் டிரைவில் ஜெனரல் கேட்டகரியில் மேலுக்கு 11, ஃபீமேலுக்கு 3 அலாட் பண்ணியிருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் மேலுக்கு 4, ஃபீமேலுக்கு 1 அலாட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான நியூஸை பற்றி தெரிஞ்சுக்க டிராக்டர்காரன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.